ரொம்ப பெருமையாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு உலகத்தரம் உள்ள ஒரு படத்தில் ஒர்க் பண்ணி அதை பற்றி இப்போ பேசுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்குது. ரொம்ப நன்றி. இது வந்து முழுக்க முழுக்க பாலாஜி குமார் சாரோட கனவு. எந்த ஒரு படமுமே 90% 99% சொல்வேன்னா முழு பொறுப்புமே வந்து இயக்குனர் தான். ஆக்சுவலாக ஒரு படமாக வருதுன்னு சொன்னால் அதுக்கெல்லாம் துரும்பாக இருக்கிறது தான் நாங்கள் டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே. இந்த இந்த கனவு வந்து பாலாஜி குமார் சாரோட பெரிய கனவு. இதுக்கு வந்து முழு பொறுப்பு வந்து அவர் சொன்னார் இல்லையா, ஓடலன்னா நாங்கள் பொறுப்பு, ஓடலன்னா அவர் பொறுப்பு, ஓடினா மற்றவங்க பொறுப்புன்னு. எப்போவுமே பாலாஜி குமார் சார் தான் பொறுப்பு. கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறேன். இந்த படம் ரொம்ப அருமையாக வந்திருக்குது. கண்டிப்பாக நம்ம சவுத் இந்தியன் சினிமாவுக்கு, இந்தியன் சினிமாவுக்கு ஏற்கனவே ஒரு படம் பண்ணிட்டாரு, விடிமுன்ற படம் பண்ணியிருக்காரு. ஆக்சுவலாக அதை நிறைய பேர் வந்து பேர் சென்று அடையலை. நானே லேட்டாக தான் பார்த்தேன். உலகத்தரம் மிக்க ஒரு பெரிய இயக்குனர் நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியில் கிடச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு கொலை படத்தை பார்க்கும்போது நீங்கள் எல்லாரும் ஃபீல் பண்ணுவீங்க. மிஷ்கின் சார் வந்து கொலைக்கு ஒரு பெரிய பரிமாணம் கொடுத்தீங்களே சார். ஆக்சுவலாக ரொம்ப பயங்கரமாக இருந்துச்சு கேட்கும்போது. கம்ப்ளீட்டாக நான் வந்து கொலையெல்லாம் ஈஸியாக நம்ம பேசிட்டோம், அதுக்குள்ள இவ்வளோ விஷயம் இருக்கா, பிடிக்கிற மாதிரி ஆகி போச்சு கொலை. ஒரு மாதிரி இதுக்கெல்லாம் இவ்வளோ குழந்தைங்களை எப்படி வளர்க்கணுன்ற அளவுக்கு ரொம்ப இன்ஃபர்மேட்டிவாக இருந்துச்சு சார் நீங்கள் சொன்ன விஷயங்கள்லாம். ரொம்ப நன்றி சார். உங்கள் நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக வந்து சந்தோஷம் எனக்கு. ஆக்சுவலாக இந்த படத்தோட ப்ரொடியூசர்ஸ் இன்ஃபினிட்டி ஃபில்ம் வெஞ்சர்ஸ் அண்ட் லோட்டஸ், ரெண்டு பேரும். இன்ஃபினிட்டி ஃபில்ம் வெஞ்சர்ஸை பொறுத்த வரைக்கும் 3 பில்லர்ஸ் இருக்காங்க. ஆக்சுவலாக கமல் சார், தனஞ்சயன் சார் அண்ட் பிரதீப் சார், 3 பேருமே வந்து தங்கங்கள். ஆக்சுவலாக ஒவ்வொருத்தருக்கும் ஒருத்தர் சிலைக்காத எக்ஸ்பீரியன்ஸ்டான, அவ்வளோ எத்திக்ஸாக லைஃப்பில் ஃபாலோ பண்ணக்கூடிய இண்டஸ்ட்ரிக்கு கிடைச்ச முக்கியமான ஒரு கிஃப்டான ஒரு ப்ரொடியூசர்ஸ்ன்னு சொல்லுவேன். ஒவ்வொருத்தருக்கையும் ஒரு பெரிய குணநலன்கள் இருக்குது. பிரதீப் சாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னுலாம் அவங்க சினிமாவுக்குள்ளே வந்துடல. பல படங்கள் வந்து அவர் ஹிந்தியில் வாங்கி வித்துருக்கிறாரு. தனஞ்சயன் சார் நேஷனல் அவார்டு வின்னர் அண்ட் பல படங்கள் அவங்க ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. கமல் சார் வந்து பல படங்களுக்கு ஃபினான்ஸ் பண்ணியிருக்காங்க. சாக மொத்தம் இன்ஃபினிட்டி அப்படின்றது தமிழ் சினிமாவுக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய முக்கியமான ஒரு கம்பெனி. இன்னும் படங்களை தொடர்ந்து நான் ரொம்ப லக்கி சார். உங்கள் படத்தில், உங்கள் கம்பெனியில் 5 படம் பண்ணதுக்கு உண்மையிலேயே அவங்கள கண்டிப்பாக நான் பிரிஞ்சு மிஸ் பண்ணுவேன் ஃப்யூச்சரில். ஸோ இதுக்கப்புறம் வந்து நிறைய படங்கள் பெரிய பெரிய ஹீரோஸை வச்சு பெரிய பெரிய பட்ஜெட்டில் ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்குரிய அத்தனை கேப்பபிலிட்டியும் உள்ள டீம் தான் இந்த இன்ஃபினிட்டி. ஆக்சுவலாக இவங்களே பெரிய டீம் பார்த்தா இது இன்னும் ஒரு பெரிய டீம் இருக்குது மலேசியாவில். இந்த லோட்டஸ் பிக்சர்ஸ் கிட்டத்தட்ட ஒரு 1000 படமாவது நீங்கள் மலேசியாவில் ரிலீஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் சித்தார்த்தா. ஆக்சுவலி தமிழ்நாட்டிலேருந்து போகக்கூடிய அத்தனை படங்களும் மெஜாரிட்டி வந்து லோட்டஸ் பிக்சர்ஸ் தான் அதை ரிலீஸ் பண்ணுறாங்க. அவங்களே வந்து இந்த படத்தோட ஒரு பார்ட்னர்ஷிப் வச்சு இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறது வந்து இந்த படத்தை உலக அளவில், தமிழ்நாட்டு லெவலில், இந்தியா லெவலில், ஓடிடி அண்ட் எல்லா ரீஜன்லேயுமே இது பெருசாக ரீச் பண்ணுறதுக்கான கண்டிப்பாக அவங்களோட இது இருக்கும்னு ரொம்ப நம்புகிறேன். அடுத்ததாக இந்த படத்தோட சினிமாட்டோகிராஃபர் சிவா, ஒண்டர்ஃபுல் சினிமாட்டோகிராஃபர். ஆக்சுவலி அவர் வந்து இந்த டைரக்டரை எவ்வளோ லவ் பண்ணுறாரு அப்படின்றத நான் பார்த்தேன். ஆக்சுவலி மோர் தேன் யுவர் ஒர்க், நீங்கள் இதை வேலையாக பண்ணணும்னு நினச்சதை தாண்டி அவரை ரொம்ப லவ் பண்ணீங்க. ஆக்சுவலி ஒரு அண்ணன் மாதிரி, ஏதோ ஒரு மாதிரி அவரை பார்த்து அப்புறம் தான் சொன்னீங்க நீங்கள் ஃபர்ஸ்ட் ஃபிலிம் இன்ட்ரடியூஸ் பண்ணாருன்னு சொல்லிட்டு. அதை தாண்டி அவர் மேலே ஒரு பெரிய காதல் உங்களுக்கு இருக்குது. அவர் மேலே அவரோட ஃபில்ம் மேக்கிங் மேலே ஒரு பெரிய நம்பிக்கையும் காதலும் இருக்குது. இந்த காம்பினேஷன் வந்து கடைசி வரைக்கும் தொடரணும். அதே மாதிரி கிரீஷோட மியூசிக் பார்த்தீங்கன்னா, நான் மியூசிக் பண்ணியிருக்கேன்ற முறையில் என்னால் உறுதியாக சொல்ல முடியும். அவர் பண்ணுறது வந்து இன்டர்நேஷ்னல் லெவல் ஃபிலிம் மியூசிக். ஆக்சுவலி நான் கேட்டேன், இந்த ஃபிலிம் ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகும்போது நீங்களும் பார்ப்பீங்க. உலகத்தரமிக்க ரொம்ப நாலேஜபிள். என்னால் மியூசிக் பண்ண முடியாது. ஆக்சுவலாக நம்ம ஒரு கமர்ஷியல் மியூசிக் பண்ணுவோம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டு ஸ்டாண்டர்டில் ஒன்று பண்ணியிருக்கீங்க கிரீஷ். கூடிய சீக்கிரம் அடுத்த படம் சார் கூட பண்ணும்போது திருப்பி ஒரு ஒண்டர்ஃபுல் மியூசிக் நம்ம எதிர்பார்த்து கொடுப்போம் அந்த படத்தில். அப்புறம் எடிட்டர் செல்வாவோட எடிட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா படத்துக்கு முக்கியமான அடுத்த தூண் வந்து பார்த்தீங்கன்னா கேமராமேன், மியூசிக், அப்புறம் எடிட்டர் சொல்வோம். அவர் வந்து ரொம்ப அருமையாக சிறப்பாக அவர் அந்த கதையை புரிஞ்சு, இந்த கதையை கேட்குறதுக்கு நான் 7 hours ஆக்கிக்கிட்டேன். அந்த கதையை புரிஞ்சு அதை எடிட் பண்ணி ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்கீங்க. அப்புறம் இந்த கதைக்கு வந்து இந்த 1200 ஷார்ட்னு பேசியிருந்தாங்க இல்லையா, ரொம்ப ரொம்ப ஒரு பேக் போன், முக்கியமான ஒரு 100% சொன்னால் ரமேஷ் ஆச்சாரியா சார் இருக்கார். ஆக்சுவலாக அவரோட கண்கள் வந்து ரொம்ப ரொம்ப திறமைசாலி. இஸ் அ ஆர்ட் டைரக்டர் ஹிம்செல்ஃப் அண்ட் இஸ் அ விஷுவல் எஃபெக்ட்ஸ் ஆர்டிஸ்ட். ரொம்ப அந்த படம் பார்க்கும்போது என்ன பண்ணியிருக்காரு ரமேஷ் ஆச்சாரியா, யார் நிறைய வழக்கமாக பெரிய பெரிய படங்களில் நிறைய கம்பெனிஸ் இன்வால்வ் பண்ணிப்பாங்க. ஆக்சுவலாக இந்த படத்தில் ரமேஷ் ஆச்சாரியா தனியாக ஒரு படம் ஃபுல்லாக இவரோட நம்ம பாலாஜி குமார் சாரோட கற்பனைக்கு வடிவம் கொடுத்துருக்காரு. ரொம்ப அருமையான ஒர்க் பண்ணியிருக்கீங்க சார். ஆர்ட் டைரக்டர் சாமி, மகேஷ் மேத்யூ, ஃபைட் மாஸ்டர் விஜய் ரத்னம் அண்ட் ரஹமத்துல்லா, என்னோட 2 கண்கள். ஆக்சுவலாக 2 பேருமே ரொம்ப அருமையாக பண்ணியிருக்கீங்க. விஜய் அண்ட் ரஹமத்துல்லா எல்லாருமே சொல்லிட்டேன் நினைக்கிறேன். ஆர்டிஸ்ட் கிருத்திகா அண்ட் மீனாட்சி,
ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு ஆக்சுவலாக. இந்த ஒரு செகண்ட் தான் நீங்கள் பார்த்துருக்கீங்க அவங்க எனர்ஜியை. ஷூட்டிங் ஸ்பாட்டில் எப்போவுமே ஒரு பப்ளியாக ரொம்ப எனர்ஜெட்டிக்காக, தமிழ் தெரியலனா கூட எப்படியாவது கற்றுக்கிட்டு திருப்பி பேசணும் அப்படின்றதுல 2 பேருமே, மீனாட்சியும் சரி ரித்திகாவும் சரி, ரொம்ப சின்சியர் ஆக்ட் பண்ணிருக்காங்க. நான் நிறைய ஆக்டர் ஆன பிறகு நிறைய கோஆர்டிஸ்ட் கூட நடிக்கும் போது இன்னருக்கு என்னென்ன திறமை இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப எனக்கு திறமை இருக்கோ இல்லையோ, இன்னொருத்தங்களுக்கு யாருக்கு திறமை இருக்குன்னு என்னால் கண்டுபிடிக்க தெரியும் ஆக்சுவலாக. அந்த விதத்தில் நான் சைத்தானில் உங்க கூட ஒர்க் பண்ணும்போது சித்தார்த் ஆக்சுவலாக ஒண்டர்ஃபுல் பெர்ஃபார்மர். சித்தார்த் நீங்கள் ரொம்ப குறைவாக தான் நீங்கள் படங்களை பார்த்துருக்க முடியும். நம்ம இண்டஸ்ட்ரிக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ரொம்ப கிளாஸியாக நடிக்கக்கூடிய ஒரு அருமையான ஆக்டர் சித்தார்த். நீங்கள் இன்னொரு தடவை இப்போ சைத்தான் படம் பார்க்கும்போது அவரோட போர்ஷன்ஸ் பாருங்கள், மொட்டை அடிச்சிருப்பாரு. ஒண்டர்ஃபுல் ஆக்டர். இந்த படத்துலேயும் பிச் எடுத்துருக்கிறாரு ஆக்சுவலாக. அதே மாதிரி அர்ஜுன் சிதம்பரம் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க. சங்கித் போரா, இந்த ஏந்திங்க கொஞ்சம் நீங்கள். கமல் சாரோட சன் இவர் ஆக்சுவலாக. இவர் ப்ரொடியூசர் கமல் சாரோட சன் தான் அந்த சங்கித் போரா. அவரும் இந்த படத்தில் அறிமுகமாக இருக்காரு. ஸோ ஆக்சுவலி இல்லை, இஸ் வில் பிகம் அ ப்ரொஃபஷனல் ஆக்டர் சார். கண்டிப்பாக வருவார் சார். அப்புறம் லோட்டஸ் சார் கம்பெனி ரெப்ரசென்ட் பண்ண அசோக் சார், உங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். மேடம் உங்களுக்கும் நன்றிகள். அப்புறம் மிலந்த், உங்களோட படங்கள்லாம் பார்த்துருக்கேன். ஒண்டர்ஃபுல் சவுண்ட் சென்ஸ் உங்களுக்கு, அதனால தான் நல்ல டீமோட ஒர்க் பண்ணுறீங்க. ஒண்டர்ஃபுல் ஃபில்ம் மேக்கர். அந்த மாதிரி கிஷோருக்கு ரொம்ப தேங்க்ஸ், நல்லா பண்ணியிருக்கீங்க. CS அமுதன், இங்கே அத்தனை பேருக்கும் உங்களுக்கும் முக்கியமாக ஒரு 10 வருஷம் கழிச்சு ஒரு அருமையான படம் தான் பண்ணார் ஆக்சுவலாக. விடியும்ன்ற படம் எந்த விதத்துலையும் ஒரு குறைவில்லாத படம். நம்ம பார்த்தீங்கன்னா 3ஆம் வீடு, வீடு, நல்ல படங்கள்லாம், உதிரி பூக்கள்லாம் ஓட வச்ச மக்கள் நம்ம ஆக்சுவலாக. நம்ம கம்யூனிட்டி, நம்ம ஊரில் விடிமுன் அப்படின்ற ஒரு ஒண்டர்ஃபுல் கிளாசிக்கல் மூவியும் வந்திருக்கு ஆக்சுவலாக. கிளாசிக்கும் வந்திருக்கு. 10 வருஷம் கழிச்சு அவர் சரியான மனிதர்களை சந்திக்காம, சரியான வாய்ப்புகள் கிடைக்காம 10 வருஷம் கழிச்சு திருப்பி ஒரு நல்ல படம் பண்ணியிருக்காரு. இந்த படத்தை நம்ம எல்லாரும் சப்போர்ட் பண்ணி பெரிய படமாக டைரக்டருக்காக ஆக்கணும். நன்றி. தேங்க்யூ.